கோவிந்தமாதி புருஷம் தமகம் யம் க்ரோத காம சகஜா பிரணயாந்தி பீதி வாத்சல்ய மோக குரு கௌரவ சேவ்ய பாவை சஞ்சிந்த்ய தஸ்ய சதுஷம் தனு ஆபுரேதே கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. யம் அடுத்த பேரா வந்து 4 நாளா கோயில்ல பிரேக் கொடுக்குறாங்களா இல்ல 8 கண்டினியூஸா சொல்றாங்க? தெரியலங்க மாதாஜி. யாருக்காவது தெரியுமா? ஏன்னா எனக்கு கூட ஷூர் இல்ல. அது ஜெயமாங்கலிஷ் மாதாஜி யாராவது இருக்காங்களா? கோயில்ல கண்டினியூஸா 8 எடுக்கிறாங்களா இல்ல நாளுக்கு நாள் நம்ம எடுக்கிற மாதிரி பிரேக்கா? சரி, 8 எடுத்துடலாம் மாதாஜி. இல்ல எனக்கு தெரியல. எனக்கு கோயில்ல எப்படி இருக்கோ அதே தான் ஃபாலோ பண்ணணும். அதனால நம்ம பிரம்ம சமிதா பாடணும்னா 4 நாள் பிரேக் கொடுத்தா தப்பா ஆகும்ல. அப்புறமா செக் பண்ணிட்டு வரீங்களா மல்லிகா மாத்ரி? சொல்லுங்க ஜெயமாங்கலிஷ் சொல்லுங்க. இல்ல அந்த 8 லாஸ்ட் பேரா கண்டினியூஸா சொல்றாங்களா இல்ல 4க்கு அப்புறம் பிரேக் கொடுக்குறாங்களா? அந்த லாஸ்ட் பேரா கண்டினியூஸா தான். 8மே கண்டினியூஸா. ஆமா ஆமா கண்டினியூஸா பண்றேன். அதுக்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க. ஓகே மாதா. புருஷ கல்பதரவோ த்ருமா பூமிஸ்சிந்தா மணிகணி மயி தோயம் அம்ருதம் கதா கானம் நாட்யம் கமனமபி வம்சி பிரிய சகி சிதானந்தம் ஜோதி பரமமபி தத் அஸ்வயமபி ச சயத்ர வீராபிஷணதி சுரரிभ्यश्च சுகமான் நிமேஷாதாக்ஷோ व्रजति नहि यत्रापि समयः भजे स्वीते दीपं तमहं इह गोलोकमितियं विदन्तस्ते सन्ते श्रुतिविरलचारा कतिपये। இல்ல ஈஸ்வரஹ வரணும். அதுக்கப்புறம் தான் அது எண்ட் ஆகுது. ஈஸ்வரஹ பரம கிருஷ்ணஹ சச்சிதானந்த விக்கிரஹ அநாதிராதிர் கோவிந்தஹ சர்வ காரண காரணம். ஈஸ்வரஹ பரம கிருஷ்ணஹ சச்சிதானந்த விக்கிரஹ அநாதிராதிர் ஓகே, இதுதான் எனக்கு தெரியும். கோவிந்த மாதி புருஷம் இதுக்கு முன்னாடி வரதா வரவே மாட்டேன்தா இல்லையான்றது யாராவது செக் பண்ணிட்டு. லாஸ்ட் கோவிந்த மாதி புருஷம் சொல்லணும் மாதாஜி. ஓகே, அது மட்டும் எனக்கு தெரியும். ஓகே ஓகே. கோவிந்த மாதி புருஷம் தமஹம் பஜாமி. கோவிந்த மாதி புருஷம் தமஹம் பஜாமி. கோவிந்த மாதி புருஷம் தமஹம் பஜாமி. கோவிந்தமாதி புருஷம் சோ நம்ம 15th போறோம் இல்லையா?
ஸோ 15th போற பேட்ச் வந்து 15th அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு லேட் ஆயிடும். பட் 16th 17th 2 நாள் இருக்க போறது. நம்ம மங்களாரத்தி முடிச்சிட்டு கொஞ்சம் டைம் கிடைச்சிச்சுன்னா நம்ம கோயில்லயே அட்லீஸ்ட் நம்ம வரைக்கும் இதை சாண்ட் பண்ணிக்கலாம். ஒரு 4 பேர் உட்காந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ மொபைல்ல விஜயகுமாரி மாதாஜி உங்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன். அண்ட் ஒன் மோர் திங் என்ன பண்ணணும்னா நம்ம கேட்கணும் எவ்வளவு என்னென்ன சாங்ஸ் எல்லாமே அவங்க லிஸ்ட்ல இருக்கு அப்படின்றது. சில சாங்ஸ் எல்லாமே நம்ம ஸ்பெசிபிக் சாங் நம்ம பாடுறோம், பட் அதர்ஸ் பாடும்போது கூட நம்ம பின்னாடி உட்காந்து அவங்களோட இணைஞ்சு பாடலாம். ஓகே, அது பண்ணலாம். பட் ஃபர்ஸ்ட் நம்ம இருக்கோமா இல்லையான்னு தெரியல. எனக்கு கிருஷ்ணவேணி மாதாஜி ஒரு மெசேஜ் போட்டாங்க. சோ அதனால ஐ அம் நாட் ஏபிள் டு ஃபாலோ. சோ அதனால ஐ டாக் டு ஹர் and tell. So since it's live streamed, I'll talk later. I'll talk to her and come back. நான் என்ன சொன்னேன்னா, நம்ம பிராக்டிஸ் பண்ற ஸ்லோகங்கள் எப்படி இருந்தாலும் பிரம்ம சமிதா எல்லாம் இருக்கு. சோ நம்ம வந்து மார்னிங் வந்து மங்களாரத்தி போறோம் இல்லையா, முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், சும்மாவே உட்காந்து கதை பேசுவோம் ஜென்ரலா கோயில்ல. சோ நம்ம வந்து அப்படியே நம்ம பேட்ச் எப்பவுமே நடக்கிற மார்னிங் மீட்டிங் அப்படியே நம்ம உட்காந்துடலான்ற சாண்டிங் உட்காருவோம். சாண்டிங் முடிச்சுட்டு தனியா ஒரு சாண்டிங் டைம் தான் இருக்கும். சாண்டிங் அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னா ஒரு மூலையில ஒரு கார்னர்ல உட்காந்து we can do பிரம்ம சமிதா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். அதுதான் நான் ஃபீல் பண்றேன். ரெகுலர் டைம் நம்ம 6 to 6:30 பண்றது நம்ம பண்ணலான்ற. கோயிலே பண்ணலாம் மாதாஜி. நைட்டு நம்ம படுக்கிறதுக்கு ரூமுக்கு வந்தப்ப கூட அங்க பிராக்டிஸ் பண்ணலாம் நம்ம. அதுவும் பண்ணலாம். அண்ட் இது பண்ணலாம். புஷ்பா மாதாஜி இந்த தடவை கரெக்டா சொன்னீங்க. பட் எப்பவுமே நீங்க வந்து ஸ்டார்டிங் ஸ்லோவா பண்றீங்களா எனக்கு தெரியாது. பட் எண்டிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வரும். அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. பிரேமா மாதாஜி உங்களது எல்லாமே பர்ஃபெக்ட். ஆனா நீங்க ஒரு வார்த்தை நடுவுல தூங்கிட்டீங்கன்னா செகண்ட் வார்த்தையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க சில தடவை. இப்போ சிந்தாமணி எல்லாரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா சிந்தாமணி பிரக்கர நீங்க பிரக்கரையில இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் சிந்தாமணில இருந்து ஸ்டார்ட் பண்ணி கேட்ச் அப் பண்ணுங்க. இல்ல மாதாஜி, நான் விட்டுருவேன் மாதாஜி. அப்படிதான் பாடுவேன். நோ ப்ராப்ளம். நீங்களா இருந்தா ஓகே. பட் அது சொல்றேன். சோ அதர்வைஸ் இட்ஸ் ஓகே. அண்ட் மத்தபடி எல்லாரோட வாய்ஸ் வந்து மோரலஸ் ஒரே வாய்ஸ்ல கொண்டு வர ட்ரை பண்ணுங்க. ஒருத்தர் காப்பி பண்ணாதீங்க. பட் ஒரே சிங்க். பிரேமா மாதாஜியோட பீட்டை மெயின்டைன் பண்ணுங்க எல்லாருமே. பிரேமா மாதாஜி ஸ்லோவா போற இடத்துல ஸ்லோ. இது எதுக்கு சொல்றேன்னா நம்ம கரெக்ஷன் இன்னைக்கு ஸ்லோவா தான் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் உங்களுக்கு பர்ஃபெக்ட்டா இருக்கு. அதே மெயின்டைன் பண்ணுங்க. வாய்ஸ் கூட ரொம்ப லவுட் எடுக்காதீங்க. விஜயகுமாரி மாதாஜி உங்களுக்கு எல்லாம் பர்ஃபெக்ட். வாய்ஸ் இஸ் வெரி லவுட். உங்களுக்கும் தாரணேஸ்வரி மாதாஜி வாய்ஸ் ரொம்ப லவுட் எடுக்கிறீங்க. எல்லாருமே டாமினேட் பண்ணிடு மாதாஜி. அவங்களுக்கு டாமினேட் பண்றது வந்து வேணும்ட்டே பண்ணல. அவங்க வந்து ஹேபிட்ல சொல்றேன் மாதாஜி, அவங்க குரல் அப்படி இருக்குன்னு சொல்றேன். அத கொஞ்சம் சாஃப்ட்டா பண்ணுங்க ரெண்டு பேருமே. அப்பதான் எல்லாரோட வாய்ஸ் வெளில வரும். ரெண்டு பேருமே நீங்களும் தாரணேஸ்வரி. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. Thank you மாதாஜி. Hare Krishna. Hare Krishna. I think NND Prabhuji has come now today. We'll have a meeting 11 o'clock இருக்குமா? Okay. 11 o'clock meeting. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. Hare Krishna மாதாஜி. Hare Krishna மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna மாதாஜி. Hare Krishna. Hare Krishna. ஒரே நிமிஷம் மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். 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 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போயிருக்காங்க. நல்ல அப்புறம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாதியிலே போயிடுவேன் மாதாஜி. கேம்ப், மெடிக்கல் கேம்ப். ஓகே மாதாஜி, நோ இஷ்யூஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ் எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு வதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्ते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये.
வாஞ்சகல்பதாரூபியश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। இன்னைக்கு நாம 28வது ஸ்லோகத்துல இருந்து பார்க்க போறோம். ஹித்வா யக்ஷேஸ்வர புரிம் வனம் சௌகந்திகம் தத் ருமை காமதுகைருத்யம் சித்ரமால்ய பலச்சதைஹி. எஸ் மல்லிகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 படிச்சாச்சுன்னு நினைக்கிறேன் மாதாஜி. இல்ல இது படிக்கல, குபேரன் படிக்கல. இந்த 27க்கு இந்த விளக்கம் சொல்லல மாதாஜி. அப்படியா? சொல்றேன் நான். 28 வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கவா? வாசி. ஹித்வா யக்ஷேஸ்வர புரிம் வரம் சௌகந்திம் ச சயத் த்ருமை காமதுகை ஹிருத்யம் சித்ரமால்ய பலச்சதைஹி. ஹித்வா கடந்து செல்லும் பொழுது, யக்ஷ ஈஸ்வர யக்ஷரிகளின் தலைவன் குபேரன், புரியும் இருப்பிடம், வனம் சௌகந்திகம் என்றழைக்கப்படும், ச மேலும், தத் அந்த, திருமை மரங்களுடன், காமதுகை விருப்பினை நிறைவேற்றும், மத்தியம் கவர்ச்சி, சித்திர பல்வண்ண, மால்ய மலர்கள், பல கனிகள், சதை தளிர்கள். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபாதா, பிரபாதாக்கு ஜெய். இவ்வாறு தேவர்கள் பறந்து வரும் பொழுது பலவண்ண மலர்களும் கணிதமும் மரங்களும் கற்பக விருட்சங்களும் நிறைந்திருக்கும் சௌகந்திக வனத்தினை கடந்து சென்றனர். அவ்வாறு அவ்வனத்தினை கடந்து செல்கையில் அவர்கள் யக்ஷேஸ்வரனின் பகுதிகளையும் கண்டனர். பொருளுரை. யக்ஷேஸ்வரன் என்பது குபேரனையும் குறிப்பதாகும். தேவர்களின் பொருளாளர் இவர்தான். வேத இலக்கியங்கள் அவரை பற்றி குறிப்பிடும் பொழுது அவர் மிகப்பெரிய தனவந்தர் என்று கூறுகிறது. இஸ்லோகங்களில் இருந்து கைலாய மலை குபேரனின் இருப்பிடத்திற்கு அருகில் இருப்பதாக தோன்றுகிறது. மேலும் அது அங்கே ஏராளமான கற்பக விருட்சங்கள் இருப்பதாகவும் கூறுகிறது. பிரம்ம சம்ஹிதையிலிருந்து கற்பக விருட்சங்கள் ஆன்மீக உலகில், அதுவும் சிறப்பாக கிருஷ்ணர் உரையும் கிருஷ்ணலோகத்திலேயே மிக அதிகமாக இருப்பதாக அறிகிறோம். கிருஷ்ணரின் அருளினால் இக்கற்பக விருட்சங்கள் சிவபெருமானின் கைலாமலையிலும் இருப்பதாக அறிகிறோம். இதிலிருந்து கைலாயமும் கிருஷ்ணரின் உறைவிடம் போன்று மிக்க சிறப்பு வாய்ந்தது என்று தெரிகிறது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தாரஹேம மகாரத்ன முடிச்சோம். ஹரே கிருஷ்ணா. 26 27 நேத்து நீங்க மீனிங் சொல்லல மாதாஜி. 26 சொல்லலையா? சரி. ஓகே. யசேஸ்தத் ஸ்நான விப்ரஷ்ட நவ குங்கும பிஞ்சரம் வித்ருக்ஷோ பிபிவந்தி. இது சொன்ன மாதிரி இருக்கு. 27 தான் சொல்லல மாதாஜி. ஆமா, 26 பண்ணு. தாரஹேம மகாரத்ன விமான சதசங்குலாம் ஜூஷ்டாம் புண்ணியஜன ஸ்ரீபீர்யதாகம் சதடிகணம். தாரஹேம முத்தும் பொன்னும், மகாரத்ன மதிப்பிற்க ஆபரணங்கள், விமான புஷ்ப விமானம், சத நூற்றுக்கணக்கில், சங்குலாம் கூட்டம், ஜூஷ்டம் இடம்பெற்று மகிழ்வர், புண்ணியஜன சத்ரிபி யக்ஷர்களின் மனைவியரால், யதா இருக்கின்ற, கம் வானம், ச தடி கணம் மின்னலும் மேகமும். சோ தேவலோகத்தை சேர்ந்தவர்களின் புஷ்பக விமானங்கள் பொன் மணி முத்து போன்ற மதிப்புமிக்க ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். தேவலோக வாசிகள் மின்னலினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் மேகங்களை போல தோன்றுவர். எவ்வளவு அழகான ஒரு ஓமை இல்லையா? வாசிகள் மின்னலினால் அலங்கரிக்கப்பட்ட அப்படின்னா அந்த ஆகாய புஷ்பக விமானத்தினுடைய அந்த ஒளி, அந்த அதுல ரத்தினங்கள் இதெல்லாம் மணிகள் எல்லாம் பதித்து வச்சிருக்காங்க இல்லையா? பொன்னாலான இதுல இருந்து அதனுடைய மின்னக்கூடிய அந்த இது மின்னலுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு ஆக்சுவலி. சோ இஸ்லோகம் குறிப்பிடும் புஷ்பக விமானங்கள் தற்காலக விமானங்கள், நம்ம இதுல இருக்கிற மாதிரி விமானங்கள் மாதிரி கிடையாது இல்லையா? என்ஜினோடு ஓடக்கூடிய விமானங்கள் கிடையாது. ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் இது போன்ற வேத இலக்கியங்கள் எல்லாம்
விமானங்களை பற்றிய பல்வேறு விளக்கங்களை கூறுகின்றன. ஒவ்வொரு உலகத்திலுமே ஒவ்வொரு விமானங்கள் ஒவ்வொரு விதமான விமானங்கள் இருக்கின்றன. நாமெல்லாம் இந்த இடத்துல சயின்டிபிக்கா தான் விமானத்தை வந்து கட்டுமான பணியோட செய்ய முடியும் இல்லையா? ஆனா அங்கே அந்த மாதிரியான மோட்டர் எதுவுமே தேவையில்லை. ஆல் ஸ்பிரிச்சுவல். இது பூமியில் உள்ள விமானங்கள் எந்திரங்களால் பறக்கின்றது. ஆனால் மற்ற கிரகங்களில் விமானங்கள் மந்திரங்களால் பறக்கின்றன இல்லையா? வேத மந்திர உச்சாரணத்தோட அது பறக்கிறது. சோ தேவலோக வாசிகள் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கு சென்று மகிழ்ச்சி அடைவதற்கு அவை பயன்படுத்தப்படுகின்றன. சித்தலோகம் போன்றவற்றில் இருப்பவர்களோ விமானங்களின் உதவியின்றே பல்வேறு கிரகங்களுக்கு வந்து சித்தர்கள் எல்லாம் போய் வருவாங்க. இவ்வழி அவங்களுடைய மந்திர உச்சாரணத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்திற்கு இம்மிடியட்டா செல்லக்கூடிய அந்த வழி அவங்களுக்கு தெரியும். இவ்வழியே விமானங்கள் இங்கு வானத்தோடு ஒப்பிடப்படுகின்றது. ஏனெனில் அவைகளும் வானத்தில் தானே பறக்கின்றன. மேலும் அதில் பயணம் செய்பவர்கள் மேக கூட்டங்களோடு ஒப்பிடப்பட்டிருக்கின்றன. மேலும் பேரழகிகள் தேவதைகள் மின்னலோடு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ ஈவன் அந்த போட் அந்த விமானத்தை வந்து அலங்காரம் பண்ணியிருக்கிற விதமும் வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கு. அதோட அதுல ரொம்ப அழகா இருக்கிறவங்க வந்து ஒரு ஹைலைட்டடா தெரிவாங்க இல்லையா? இப்போ 10 பேர் நார்மலா இருக்கும் பொழுது அதுல ஒருத்தவங்களுடைய வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங், அதுக்கப்புறம் அவங்களுடைய பாடி ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது இவங்க ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னு ஒரு ஹைலைட்டடா பாக்குறோம் பாரு. அது வந்து மின்னலுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. சோ மின்னல் எப்பவுமே ஒரு சட்டுன்னு வரும் போகும் இல்லையா? ஆனா அதனுடைய பாதிப்பு அது வந்தது போனது அந்த பிரகாசத்தை நம்மளால உணர முடியும். அப்படிப்பட்ட பிரகாசத்தை கொண்டவர்களும் அங்கே இருப்பதாக அந்த விமானத்தில் இருப்பதாக இங்கு கருதப்படுகிறது. இறுதியாக தேவலோகத்திலிருந்து கைலாய பர்வத்திற்கு பறந்து வரும் விமானங்களின் கண்கொள்ளா காட்சியும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது இல்லையா? தேவலோகத்திலிருந்து கைலாயத்தை நோக்கி புறப்படுறத பத்தி ரொம்ப அழகாக வர்ணிக்கப்பட்டிருக்கு. ஹித்வா யக்ஷேஸ்வர புரீம் வனம் சௌகந்திகம் சாதத் திருமை காமதுகை ஹிருதயம் சித்திரமால்ய பலச்சதைஹி. ஹித்வா கடந்து செல்லும் பொழுது, யக்ஷ ஈஸ்வர யக்ஷர்களின் தலைவன் அதாவது குபேரன், புரீம் இருப்பிடம், வனம் வனம், சௌகந்திகம் சௌகந்திகம் என்று அழைக்கப்படும், சா மேலும், தத் அந்த, துருமை மரங்களுடன், காமதுகைஹி திருப்பினை நிறைவேற்றும், ஷத்மயம் ஷத்மயம் கவர்ச்சி, சித்திர பலவண்ண, மால்ய மலர்கள், பல கனிகள், சதை தளிர்கள். இவ்வாறு தேவர்கள் பறந்து செல்லும் அந்த வழியில இன்னும் ஒரு வனத்தை பார்க்கிறாங்க அவங்க. அங்க அழகான வண்ண மலர்கள் எல்லாம் இருக்கிறது. மரங்களும் கற்பக விருட்சங்களும் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வனத்திற்கு பேரு சௌகந்திகம் வனம் என்று பெயர். அதை அவர்கள் கடந்து செல்கிறார்கள். அவ்வாறு அவ்வனத்தினை அவர்கள் கடந்து செல்கையில் அவர்கள் யக்ஷேஸ்வரின் பகுதிகளை வந்து பகுதிகளையும் காண்கிறார்கள். யக்ஷர்களுடைய தலைவன் யாரு? குபேரன், செல்வ கடவுள் இல்லையா? சோ அவன் தேவர்களுக்கே வந்து இப்ப எப்படி நம்ம எல்லாம் இங்க ஸ்டேட் பேங்க், அடுத்து வந்து கனரா பேங்க் இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா பௌதிகத்துல, அது மாதிரி தேவர்களுக்கு வந்து ஒரு பேங்க் எதுனாக்கா அதாவது யக்ஷனுடைய இதுதான் வந்து அவங்கதான் வந்து கடன் கொடுப்பாங்க. ஈவன் இப்போ கலியுகத்துல கூட நம்ம திருப்பதி பெருமாள் குபேரன் கிட்ட கடன் வாங்கிதான் திருமணத்தை வந்து நடத்தினார். அதுக்காக தான் நம்ம உண்டியில எடுத்து போய் காசு போடுறது எல்லாமே இன்னும் வட்டியே போய் சேரல குபேரனுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு இதுவாவே அந்த காலத்துல இருந்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு உதாரணம் இல்லையா? யாராவது கடனை வாங்கிட்டு ஐயோ விடுப்பா, பெருமாளே கடனை வாங்கி கல்யாணம் பண்ணிட்டார் இல்லையா? அவருக்கே வந்து குபேரன் வந்து கொடுத்திருக்கார். இன்னும் கூட நம்ம அதாவது பக்தர்களாகிய நாம போடக்கூடிய அந்த உண்டியல்ல போடக்கூடிய பணம் எல்லாமே அவர் வாங்கின கடனுக்கு வட்டி தான் நம்ம திருப்பி கட்டின்னு இருக்கோம் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா நகைச்சுவோட சொல்லுவாங்க. இல்ல இங்க சொல்ல கேட்டிருக்கீங்கல்ல, சொல்றாங்க இல்லையா? ஆமா மாதாஜி, கேட்டிருக்கோம் மாதாஜி. இந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. கடனாளிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, நாம யாராவது கடன் வாங்க கூடாது அப்படின்னு சொன்னாக்கா, கடவுளே கடன் வாங்கிதான் கல்யாணம் பண்ணி அவரே கடன்காரரா இருக்காரு, நாம வாங்குறதுல என்ன இருக்கு? இது ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுப்பாங்க இல்லையா? அப்போ அதாவது பிலாசபி தெரிஞ்சவங்க வந்து அதாவது ஒன் ஆஃப் த இதுல வந்து பிரபுபாத சொல்லியிருக்காரு, என்னுடைய டிவோட்டிஸ் தான் அதாவது தத்துவத்தையே உபயோகப்படுத்தி அவங்களுடைய செயல்களை ஜஸ்டிபிகேஷன் பண்ணி பேசக்கூடியவங்க எல்லாமே, அதாவது நான் டிவோட்டிஸா இருந்து அஜ்ஞானத்துல இருந்து தவறு பண்றவங்களை விட
தத்துவங்களை புரிஞ்சுட்டு அதை தன்னுடைய சாதகமான சூழ்நிலையில பேசக்கூடியவங்க தன்னுடைய டிசைபிள்ஸ் அப்படின்னு கூட வந்து பிரபுபாதர் சொல்வாராம். ஸோ வி ஷுட் நெவர் மிஸ்யூஸ் தட். ஆக்சுவலி இட் இஸ் அ ராங் வே ஆஃப் ஜஸ்டிஃபிகேஷன். இந்த மாதிரி சொல்லக்கூடிய கதை வந்து மிக மிக தவறானது. எஸ், பகவான் குபேரனுக்கு, அதாவது நம்ம 10வது கேண்டோ, சாரி 10வது சாப்டர் பகவத்கீதையில யக்ஷ ராட்சசர்களில் வந்து நான் குபேரன் சொல்லிட்டு பகவானே சொல்வார் இல்லையா? சோ அந்த குபேர கடவுளே பகவானுடைய சுரூபம் தான். அப்படி இருக்கும் பொழுது வந்து அவருக்கு அவரே கடனை கொடுத்துக்கிறதுல அவர் எந்த, அது ஒண்ணும் இப்ப நமக்கு நாமே செஞ்சுக்கிறதுல வந்து நாம எப்படி கடன்காரன் ஆயிடுவோம் இல்லையா? அவர் கொடுத்து வச்சதே அவர் வாங்கிக்கிறாரு மாதாஜி. அப்படி இல்ல, அவரே இப்போ அவருடைய விரிவங்கங்கள் அவருடைய இதெல்லாமே இருக்கும் பொழுது அவருக்கு வந்து கொடுக்கறதுல வந்து அது கடன் எப்படி ஆகும்? இந்த தாத்பரியத்தை நாம புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஆனா இந்த மேலோட்டமா இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம பேசுவோம். கிருஷ்ணர் சோ அதாவது ராமர் ஏகபத்னி விரதன், அதனால ரெஸ்பெக்ட் உண்டு. ஆனாலும் அவர் காட்டுல சீதா பிராட்டி விட்டுட்டு வந்துட்டார் கடைசியிலன்னு ஜஸ்டிபிகேஷன். அதாவது இந்த மாதிரியான அதாவது விதண்டவாதங்கள் எல்லாம் நிறைய பேசுவாங்க நம்ம மக்கள் ஆக்சுவலி. சோ அதாவது தன்னுடைய மனைவியை சரியா கவனிச்சுக்கலன்னா ராமரே விட்டுட்டு வந்துட்டார், இப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க இல்லையா? அதாவது எதெல்லாம் ராங்கா புரிஞ்சுட்டு எதெல்லாம் நம்ம வந்து தவறுதலா பேசணுமோ அத்தனை தவறுகளும் நாம செஞ்சுட்டே தான் இருப்போம் இல்லையா? கிருஷ்ணர் வந்து 16,108 மனைவிமார்கள், அவருக்கு அவ்வளவு, அதாவது மனைவிமார்கள். நாம ஏன் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது? இப்படி ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கக்கூடியவங்களும் உண்டு இல்லையா? சோ தே டேக் த அஃபெண்டிங் வே. தவறாக பேசுகிறோம் என்பதை வந்து உணராமலேயே வந்து தவறு இழைத்து கொண்டிருப்பார்கள். சோ தவறுதலாக நாம வேத சாஸ்திரங்களுடைய ரெஃபரன்சஸ் எல்லாமே நாம தவறுதலா உபயோகப்படுத்தவே கூடாது. அதெல்லாம் அபராதங்கள் தான். அதனுடைய தாத்பரியமே புரிஞ்சுக்காம நம்ம பேசக்கூடாது. பகவான் 16,108 விரிவங்கங்களாக ஒரே சமயத்தில் இல்லையா அத்தனை மாளிகையிலுமே அவர் வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது வைஃப் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடிய ஒரு அதாவது கணவரான நிலையில இருந்து செயல்படுவார் அவர். ஹென்பெக் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ ஒரு கிரக தர்மத்தை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே அவர் அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா அவர் அதை செய்யவில்லை என்றால் அவரை பின்பற்றுபவர்கள் அதை கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அதுக்காக தான் அவர் அதை செய்யறார் இல்லையா? சோ அவருக்கு எந்த செயலிலுமே அவர் ஈடுபட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம். இருந்தும் நான் செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்வார் பகவான் இல்லையா? ஏன்னா அவரை பின்பற்றுபவர்கள் செயலற்ற தன்மையில போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் அவர் அந்த மாதிரி செய்வார் ஆக்சுவலி. சோ அவருக்கு இந்த அதாவது இந்த பௌதிக உலகத்துல பௌதிக செயல்கள் எல்லாம் அவர் ஈடுபட வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் அவர் அந்த செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்றால் சோ அது அவரே ஒரு ரோல் உதாரணமாக நம்ம எல்லாருக்குமே வந்து நடத்தி காட்டுகிறார். அதனால நாம் என்றைக்குமே செயலற்ற தன்மையை வந்து விரும்பிடக்கூடாது. செயலற்ற தன்மையானால் இந்த உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது இல்லையா? அட்லீஸ்ட் இந்த ஜீவன் இந்த உடலோட இருக்கிற வரைக்கும் இந்த எந்திரத்தை நாம கண்டிப்பா ரட்சிக்கத்தான் செய்யணும் இல்லையா? ஹெல்த்தியா வச்சுக்கணும், ஆரோக்கியத்தோட வச்சுக்கணும். அப்பதான் இறை தொண்டுக்கு கூட நம்மளால செய்ய முடியும். அதை விடுத்துட்டு நம்ம உடல் ஜடபாரதர் மாதிரியோ அடுத்து வந்து ரிஷபதேவர் மாதிரியோ அவதூத நிலையெல்லாம் நம்மளால கண்டிப்பா டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. சோ அதெல்லாமே வந்து நம்ம இந்த கலியுகத்துல வந்து நம்ம எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸோட அலைஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா நாம ஒரு நல்ல ஒரு பக்தன் ஆகிறதே வந்து மிகப்பெரிய விஷயம் இந்த கலியுகத்துல இல்லையா? எப்ப வேணாலும் நாம சறுக்கி விழக்கூடியவர்கள் தான். சோ இத்தனையுமே நம்ம சோ யக்ஷ குபேரன் வந்து வேற யாரும் கிடையாது, ஸ்வயம் பகவானே அவருடைய அதாவது அந்த ஒரு அம்சம் என்பதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ யக்ஷேஸ்வரன் என்பது வரம் என்பது குபேரன், யக்ஷேஸ்வரன் என்பது குபேரனை குறிக்கக்கூடிய வார்த்தை. தேவர்களின் பொருளாளர், இஸ் த பினான்சியர் ஆக்சுவலி இல்லையா? கேஷியர் இவர்தான். வேத இலக்கியங்கள் அவரை பற்றி குறிப்பிடும் பொழுது அவர் மிக பெரிய தன்வந்தர் என்று சொல்லப்படுகிறது. செல்வம் என்பது அவர்கிட்டதான் குபேரன். இஸ்லோகங்களிலிருந்து கைலாய மலை குபேரனின் இருப்பிடத்தில் அருகில் இருப்பதாக தோன்றுகிறது. மேலும் அது அங்கே ஏராளமான கற்பக விருட்ச மரங்கள் வந்து இருப்பதாகவும் தோன்றுகிறது. பிரம்ம சமயத்திலிருந்து கற்ப விருட்சங்கள் ஆன்மீக உலகில், அதுவும் கோலோகத்துல கற்பக விருட்ச மரங்கள் அதுவும் சிறப்பாக கிருஷ்ணர் உரையும் கிருஷ்ணலோகத்தில் தான் மிக அதிகமாக இருப்பதாக, நம்ம கோலோகத்துலதான் வந்து கற்பக விருட்சம் சிந்தாமணி இது படிச்சிருக்கோம் இல்லையா? கல் இதெல்லாமே வந்து நம்ம அந்த ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யாராவது இருந்தா
பாடுங்க ஆக்சுவலி தட் வில் பி ஹெல்பிங் a lot. So first ஸ்லோகம் கல்பவ்ருக்ஷா மணி பிரகர சத்ம சுகல்ப விருக்ஷ ரக்ஷாமிருதேஷு சுரவீரவிபாலயந்தம் லக்ஷ்மீ சகஸ்ர சம்பிரம சேவ்யமானம் கோவிந்தமாதிபுருஷம் பதாமி. கல்ப விருட்சங்கள் எங்க இருக்குன்னா கோலோகத்துலதான் இருக்கு. ஓகே, அதிகமாக இருக்கிறது கோலோகம். அதுக்கு அடுத்து இந்த யக்ஷர்கள் இருக்கக்கூடிய அந்த அருகில இருக்கக்கூடிய இந்த சௌகந்திக வனத்துல இருக்கிறதா இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்துட்டு இருக்கார். கிருஷ்ணரின் அருளினால் இக்கற்ப விருஷங்கள் சிவபெருமானின் கைலாய மலையில் புரியல சிந்தாமணிங்கிறது கல்லு இல்ல வந்தது கல்லு கல்லு சிந்தாமணி ஆமா, அந்த டச் ஸ்டோனுடைய வேலை என்னன்னாக்கா அது மேல நம்ம எது வச்சாலும் எது வச்சாலும் அது வந்து தங்கமா மாறிடும். ஓகே, அதுதான் டச் ஸ்டோன்ன்றது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் தொலங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படி சொல்றோமா இல்லையா? தமிழ்ல ஒரு ப்ராவர்ப் இல்லையா? பொன்னாயிடும். ஆமா, அந்த மாதிரி தொட்டதெல்லாம் பொன்னாகுன்றது அந்த அந்த கல்லுக்கு மேல எதை அதாவது வச்சாலுமே அந்த இது அது சம்திங் ஏதோ அதனுடைய தாத்பரியம் எனக்கு கூட தெரியாது. ஸோ அது வந்து டச்சஸ் அது வந்து இட் வில் பிகம் தங்கமாக மாறும் என்று சொல்லப்படுகிறது. இதுல இருந்து கைலாயமும் கிருஷ்ணரின் உறைவிடம் போன்று மிகச் சிறப்பு வாய்ந்தது என்று தெரியும் இல்லையா? எஸ், பிரேமா மாதாஜி வாசிங்க. ரக்த கண்டககானீக ஸ்வரமண்டித ஷட்பதம் கலசம்சகுலா பிரேஷ்டம் கரதண்ட ஜலாசயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரக்த கண்டகானீக ஸ்வரமண்டித ஷட்பதம் கலஹம்சகுல பிரேஷ்டம் கரதண்ட ஜலாசயம். ரக்த சிவந்த, கண்ட கண்டம், கக கனீக பல பறவைகள், ஸ்வர இன்னிசையுடன், மண்டித்த அணிசெய்யும், ஷட்பதம் தேனீக்கள், கலஹம்ச குல அன்னப்பறவைகளின் கூட்டம், பிரேஷ்டம் மிகுந்த அன்புடன், கரதண்ட தாமரை மலர்கள், ஜல ஆசயம் நீர் நிரம்பிய ஏரிகள். ஆல் க்ளோரிஸ் கோஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா, பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அத்தெய்வீக வனத்தில் கழுத்தில் சிவப்பு வண்ணம் கொண்ட பறவைகள் தேனீக்களின் ரீங்காரத்தோடு போட்டி போட்டுக்கொண்டு இனிய குரலில் பாடிக்கொண்டிருந்தன. அந்த ஏரிகள் உறுதியான தண்டினை உடைய தாமரை மலர்களினாலும் ஒலி எழுப்பிக் கொண்டு அங்கும் இங்கும் ஓடும் அன்னக்கூட்டங்களினாலும் மிக்க எழில் வாய்ந்ததாக இருந்தன. பொருளுரை. அவ்வனத்தின் அழகு பல்வேறு ஏரிகளினால் அழகு மிக்கதாக விளங்கியது. அந்த ஏரிகள் தாமரை மலர்களினால் எழிலூட்ட பெற்றும் அன்னத்தேவல்கள் தங்கள் பேடைகளுடன் கூட்டம் கூட்டமாக நீந்த பெற்றும் பறவைகளின் கீதமும் தேனீக்களின் ரீங்காரமும் நிறைந்திருந்தன. இவை அனைத்தையும் கவனத்தில் கொண்டால் அந்த இடம் எத்துணை எழில் மிக்கதாக இருந்ததென்றும் அதை கடந்த செல்கையில் தேவர்கள் எவ்வாறு அச்சூழலில் மனம் மகிழ்ந்திருப்பர் என்றும் ஒருவரால் யூகிக்க முடியும். இப்பூலகில் எத்தனையோ பாதைகளும் எழில்மிக்க இடங்களும் மனிதர்களால் உண்டாக்கப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் இஸ்லோகங்கள் குறிப்பிடும் கைலாயமலையின் எழிலுக்கு அருகில் வைத்து ஒப்பிட இயலாதவைகளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் இல்லையா? சோ இதுவும் வந்து வர்ணனை. ரக்த தண்டகானீக ஸ்வரமண்டித ஷட்பதம் கலஹம்ச குல பிரேஷ்டம் கரதண்ட ஜலாசயம். ரக்த சிவந்த, கண்ட கண்டம், கக கனி பல பறவைகள், ஸ்வர இன்னிசையுடன், மண்டித அணி செய்யும், ஷட்பதம் தேனீக்கள், கலஹம்சக குல அன்னப்பறவைகளின் கூட்டம், பிரேஷ்டம் மிகுந்த அன்புடன், கரதண்ட தாமரை மலர்கள், ஜல ஆசயம் நீர் நிரம்பிய ஏரிகள் அப்படின்னு ரொம்ப நேச்சுரலா ரொம்ப அழகா இல்லையா? பாக்குறதுக்கே அந்த இடமே வந்து ரொம்ப சௌந்தரியமா இருக்கிற மாதிரி இருக்கு. சோ அதுல நறுமணம் கலந்த மலர்கள், இப்படி நம்ம இத்தனை ஸ்லோகங்கள் 10-15 ஸ்லோகங்களுமே அதை பத்தி தான், இந்த வனத்தை பற்றி தான் ரொம்ப அழகா
விவரிச்சிருக்கு. கைலாய மலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கிறதாக வர்ணிக்கப்படுகிறது. இந்த பூலோகத்துல நாம எல்லாம் கூட செயற்கை முறையில எவ்வளவோ இதெல்லாமே செய்யறோம் இல்லையா? கார்டனிங் பண்றோம். ஸோ இன்டீரியர்ஸ் அதாவது மேலும் வந்து லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம நிறைய அதாவது அழகான ஒரு நிலையெல்லாம் எடுத்துட்டு வரோம். ஆனா அதெல்லாமே அந்த மேல இருந்த அதுக்கு வந்து என்றைக்குமே ஒப்பிடவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் இந்த பொருளுரையில நமக்கு அழகா எடுத்து வச்சிருக்காரு. அது தெய்வீக வனம், ஏன்னா அதுல டிவைன் குவாலிட்டி இருக்கு. நம்ம பண்றது எல்லாமே வெறும் பௌதீகம் தான். அங்க எங்குமே டிவைன்னஸ் நம்ம எங்குமே ஆட் பண்றதே கிடையாது. அது மனசுலயே வர்றதே கிடையாது இல்லையா? ரொம்ப ரொம்ப வெரி வெரி ரேர் இஃப் யூ ஆர் கீப்பிங் ஒன் ஸ்டாச்சு ஆஃப் அதாவது ஒரு கடவுளுடைய ஒரு இது கூட இப்போ நம்ம எத்தனை கம்பெனிஸ் ஓடுது, எல்லா கம்பெனிஸுமே வந்து ஒரு பக்தி போட்டோ வச்சு செய்யறாங்கன்றது எல்லாமே மிக மிக குறைவு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துலதான் நாம் இருக்கோம். ஒரு காட் சென்ட்ரிக்கா இருந்து செய்யும் பொழுது அந்த அந்த இதுவே வந்து ஆர்கனைசேஷனே ரொம்ப அற்புதமா ஒரு எலிவேஷன் வரும். ஆனா அதுல வந்து நம்ம அப்படிப்பட்ட ஒரு நிலை கிடையாது. நம்ம தான் சமத்துவம் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்றோம், எல்லாரும் ஒன்றுதான், அதுல எந்த பேதபாவமும் கிடையாது. ஆனா எல்லாருக்கும் இறைவன் ஒன்றுதான்றத வந்து நாம வாசிக்கும் பொழுது அதை நாம பின்பற்றுவதே கிடையாது. சோ தெய்வீக வனத்தில் கழுத்தில் சிவப்பு வண்ணம் கொண்ட பறவைகள் வந்து தேனீக்களோட காம்படிஷனோட பாடுறதா சொல்லப்பட்டிருக்கு. போட்டி போட்டுக்கொண்டு இனிய குரல்ல வந்து பாடிக்கொண்டிருக்கிறதாம். அந்த ஏரிகள் உறுதியான தண்டினை உடைய தாமரை மலர்களினாலும் ஒளி எழுப்ப கொண்டு அங்கெங்கும் ஓடும் அன்ன கூட்டங்களினாலும் மிக்க பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி காட்சியளிக்கின்றன என்று இந்த மொழிபெயர்ப்புல நம்ம புரிஞ்சுக்க முடியுது. வனத்தின் அழகு பல்வேறு ஏரிகளால் அழகு மிக்கதாக விளங்கியது இல்லையா? அந்த ஏரியில வந்து தாமரை மலர்கள் நிரம்பி, இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில போகும்பொழுது, கார்லயே போகும்பொழுது எங்கேயாவது குளம் ஏரி எல்லாம் பார்க்கும்போது முழுசா அந்த பச்சையா இருக்கக்கூடிய அந்த இலை, தாமரை இலை, அதுக்கப்புறம் அந்த தாமரை பூ வந்து அழகா பூத்திருக்கும் பிங்க் கலர்ல. பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அந்த ஏரி முழுவதுமே கிரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷன்ல தான் இருக்கும் இல்லையா? அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அன்னச்சேவல்கள் தங்கள் பேடைகளுடன் கூட்டம் கூட்டமாக, அதாவது ஜோடியோட கூட்டம் கூட்டமாக நீந்த பெற்றும் பறவைகளின் கீதமும் தேனீக்களின் ரிங்காரமும் நிறைந்திருந்தன. சோ அந்தந்த உயிரினங்கள் அவங்களுடைய ஓசை வந்து எழுப்பி கொண்டிருக்கிறது. இவ் அனைத்தும் கவனத்தில் கொண்டால் அந்த இடம் ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி இருக்கிறதாக நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். அதை கடந்து செல்கையில் தேவர்களுக்குமே அது ஈர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருந்தது. சோ ஒருவரால் யூகிக்க முடியும். இப்பூலகில் எத்தனையோ பாதைகள் நாம் எல்லாமே வந்து பண்றோம். ஆனா அதுல எதுவுமே வந்து டிவைன்னஸ் எதுவுமே நம்மளால பார்க்க முடியறதில்லை. எவ்ரிதிங் வந்து நாம தான் செய்யறோம்னு நினைச்சுட்டு செய்யறதாலதான் இந்த மாதிரி ஒரு இல்லையா? என்ன எல்லாருக்குமே இந்த அகங்காரம் எனக்கூடிய பண்பு உண்டு. ஆனா அத நான் செய்கின்றேன் என்று எடுத்துக்கொண்டு செய்யும் பொழுது அது வந்து மகத்துவம் அற்றதாக ஆகிவிடுகிறது. அனைத்தும் இறைவனுடையது, நாம் அவருடைய சேவகன் என்று எண்ணிக்கொண்டு செய்யும் பொழுது அந்த செயல் என்றைக்குமே மகத்துவம் வாய்ந்ததாகிறது. இவை அனைத்தும் ஸ்லோகங்கள் குறிப்பிடும் கைலா மழையினுடைய எழிலுக்கு அருகில் வைத்து ஒப்பிட இயலாத, கம்பேரே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் கலாவதி மத்தாச்சி வாசிங்க. வன குஞ்சர சங்கிருஷ்ட ஹரிச்சந்தன வாயுனா அதி புண்ணியஜன ஸ்திரீனா முகூர் உன்மதயன் மனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வன குஞ்சர சங்கிருஷ்ட ஹரிச்சந்தன வாயுனா அதி புண்ணிய ஜன ஸ்ரீனா முகீர் உன்மதயன் மனஹ. வன குஞ்சர காட்டு யானைகளால் சங்குஷ்ட உரசும் ஹரிசந்தன சந்தன மரங்கள் வாயுனா தென்றல் காற்று புண்ணிய ஜன ஸ்ரீனாம் எச்சர்களின் மனைவியர் முகு மீண்டும் மீண்டும் உன்மதய உன்மத்தம் மனங்கள். மொழிபெயர்ப்பு. இவ்வழகிய இயற்கை சூழ்நிலைகளினால் நிலையின்றி காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக சந்தன மரங்களுக்கிடையில் திரிந்து கொண்டிருக்கும். அங்கு வீசும் சுகமான தென்றல் காற்றில் மனதை பறிகொடுக்கும் தேவ மகளிர் மீண்டும் கலவி இன்பத்தை நாடுவர். பௌதீக உலகில் சுகமான சூழ்நிலைகள் தோன்றும் பொழுது லோகாயதவாதிகளின் மனம் உடனே பாலுறவு இன்பத்தை நாடுகிறது. இம்மனப்பாங்கு இப்பூமியில் மட்டுமல்ல தேவ லோகங்களிலும் கூட இருக்கிறது.
பௌதீக உலகில் உள்ள உயிர்களின் மனங்களை பாதிக்கும் இச்சூழ்நிலைக்கு முற்றிலும் நேர்மாறான நிலைமையுடையது ஆன்மீக உலகமாகும். ஆன்மீக உலகை சார்ந்த பெண்கள் நடப்பு உலகை சார்ந்த பெண்களை காட்டிலும் 1000 மடங்கு அழகு மிக்கவர்கள். ஆன்மீக சூழ்நிலையிலும் இங்கிருப்பதை காட்டிலும் அங்கு பன்மடங்கு அதிகமாகும். இவ்விணைய சூழ்நிலையிலும் கூட அங்கிருப்பவர்களின் மனம் நிலையின்றி தவிப்பதில்லை. காரணம், வைகுண்ட லோகம் என்னும் ஆன்மீக உலகில் உள்ளோரின் ஆன்மீகத்தன்மை வாய்ந்த மனங்கள் முற்றிலும் பகவானின் பெருமைகளை சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் இன்பத்தினை வேறெந்த இன்பத்தினாலும் வெற்றி கொள்ள முடியாது. ஏன், பௌதீக உலகில் உச்ச இன்பமாக கருதப்படும் புணர்ச்சி இன்பம் கூட அதன் அருகில் நெருங்க முடியாது. வைகுண்ட லோகத்தில் இத்துணை அருமையான வசதிகளும் சூழ்நிலைகளும் இருந்தும் கூட அங்கு பாலுணர்வு தூண்டுதல்கள் என்பது ஏதும் இல்லை. பகவத்கீதை 2.59 கூறுகிறது, பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. அங்குள்ளவர்கள் ஆன்மீக ஞானம் மிக்கவர்கள் ஆவர். அந்த ஆன்மீக தன்மைக்கு முன்னர் பாலுரு வாழ்க்கை என்பது முக்கியத்துவம் பெறுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹையர் டேஸ்ட் இல்லையா? ஸோ அங்க 100% பெர்ஃபெக்ஷன் இருந்தா மட்டும்தான் நமக்கு என்ட்ரி இல்லையா? ஸோ பெர்ஃபெக்ஷன் இல்லைன்னா கண்டிப்பா என்ட்ரி கிடையாது. கோ பேக் டு காட் ஹெட் இல்லையா? ஸோ பகவானே திருநாடை சேர்வதற்கான அந்த வாய்ப்பே நமக்கு கிடைக்கிறது கிடையாது பக்குவமற்ற நிலை. எது வரைக்கும் நாம ஒரே ஒரு 0.1% உடல் ரீதியான ஒரு அதாவது எதிர்பார்ப்புகள் இல்லையா, எதுவா இருந்தாலுமே பௌதிகத்தனத்துல நம்முடைய எதிர்பார்ப்புகள் இருந்தால் நமக்கு மோட்சம் என்பது கண்டிப்பாக கிடையாது. ஒரே ஒரு டிராப் அளவு இருந்தா கூட கிடையாது. ஏன்னா அந்த ஒரு டிராப்பே எடுத்துட்டு போய் நாம என்ன பண்ணுவோம், அந்த இடத்தையுமே நம்ம கண்டிப்பா இந்த நிலைக்கு மாற்றி விடுவோம். தட் இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். என்ட்ரி லெவல் குவாலிஃபிகேஷனே ஃபுல் அண்ட் ஃபுல். அதாவது இப்ப எப்படி 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் சுத்த சத்த நிலையில் இருக்கணும்னு சொல்றாங்களோ அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் பகவானுடைய திருநாட்டுல நுழைவதற்கான வாய்ப்பு கிட்டும். அதனால அங்கேயும் ஆசைகள் உண்டு. ஆனா அவை அனைத்தும் இறைவன் தாளுக்கு செயல்படுத்தக்கூடிய செயல்கள் மட்டும்தான் இருக்குமே ஒழிய இந்த மாதிரி தன்னுடைய சுகத்தை அதிகப்படுத்துறதோ இல்ல தன்னுடைய சுகத்தை அந்த ஸ்கோப்பே இருக்காது. அது அந்த மாதிரி ஒரு கன்சிடரேஷனே கிடையாது. ஸோ அங்கே வெறும் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் நம்முடைய கண்களுக்கு தெரிவார். அவர் யாருன்னா எல்லாம் அல்ல இறைவன். அவருக்கு என்ன திருத்தொண்டு புரியணுமோ அது ஒன்றுதான் நம்முடைய தலையாய கடமையாக ஏற்றுக்கொண்டு செய்யும். தட்ஸ் இட். வேற எதுவுமே கிடையாது இந்த வாழ்க்கையில. வன குஞ்சர சங்கிருஷ்ட ஹரிச்சந்தன வாயுனா அதி புண்ணியஜன ஸ்திரீனா முகூருன்மதயன் மனஹ. வனகுஞ்சர காட்டு யானைகளால், சங்கிருஷ்ட உரசும், ஹரிச்சந்தன சந்தன மரங்கள், வாயுனா தென்றல் காற்று, புண்ணியஜன ஸ்ரீனா யக்ஷர்களின் மனைவியர், முகு மீண்டும் மீண்டும், உன்மதயன் உன்மத்தம், சோ மனங்கள். சோ இவ்வழகிய இயற்கை சூழலினால் நிலையின்றி காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக அந்த சந்தன மரங்கள் பாத்தீங்கன்னாக்கா இடையில் பிரிந்து கொண்டிருக்கும். அங்கு வீசும் சுகமான தென்றல் காற்றில் மனதை பறிகொடுக்கும் தேவ மகளிர் மீண்டும் கலவி இன்பத்தை நாடுவர் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஈரேழு உலகத்துல என்னன்னாக்கா பௌதிக உலகத்துல நாம இந்த புவி உலகத்துல என்ன செய்யறோமோ அத்தகைய செயல்கள் தான் அங்கேயும் செய்கிறார்கள். அதனால அவங்களும் ஒரு கட்டுண்ட வாழ்க்கையை மட்டும்தான் அவங்களால ஏற்படுத்திக்க முடியும். இந்த 17-14 லோகல இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிஷன் சோல்ஸ் தான். மேலும் பௌதிக உலகில் உள்ள சுகமான சூழ்நிலைகள் தோன்றும் பொழுது லோகாயுதவாதிகளின் மனம் எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லையா, என்ஜாய்மெண்ட், அது ஒண்ணுதான் அவங்களுடைய இதுவா இருக்கும். இன்பத்தை நாடுகிறது. இம்மனப்பாங்கு அந்த மாதிரி ஒரு மனசு இல்லையா, இப்பூமியில் மட்டுமல்ல தேவ உலகத்திலையும் கூட இருக்கிறதா இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ பௌதிக உலகில் உள்ள உயிர்களின் மனங்களை பாதிக்கும் இச்சூழ்நிலைக்கு முற்றிலும் நேர்மாறான நிலையுடையதுதான் அந்த ஆன்மீக உலகம். டோட்டலி ஆப்போசிட் ஆக்சுவலி. சோ மேலும் ஆன்மீக உலகை சேர்ந்த பெண்கள் நடப்பு உலகை சேர்ந்த பெண்களை காட்டிலும் 1000 மடங்கு அழகு மிக்கவர்கள். ஸோ அப்படின்னா தேவமங்கையருடைய அழகை பற்றி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
ஆன்மீக உலகத்துல இருக்கிறவங்க இன்னும் will be more ஆக்சுவலி. ஆன்மீக உலகை சேர்ந்த பெண்கள் நடப்பு உலக பெண்களை தவிர ஜாஸ்தியா தான் இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. மேலும் ஆன்மீக சூழ்நிலையும் இங்கிருப்பதை காட்டிலும் அங்கு பன்மடங்கு. நாம எல்லாம் ஸ்பிரிச்சுவல்ல இருக்கோம்னா எப்பவுமே தடுமாறிண்டே இருக்கக்கூடியவங்க தான் நாம். அங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையே கிடையாது, பெர்மனன்ட் ஃபிக்ஸ் ஆக்சுவலி. இவ்வினிய சூழ்நிலையில் கூட அங்கிருப்பவர்களின் மனநிலையின்றி தவிர்ப்பது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய போக்கஸ் எல்லாமே இறைவன் தாள். மேலும் காரணம் வைகுண்ட லோகம் என்னும் ஆன்மீக உலகில் உள்ளோர் ஆன்மீகத்தன்மை வாய்ந்த மக்களாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பிரிச்சுவல். அங்க மெட்டீரியலிஸ்டிக் இருந்தாதான் நமக்கு இந்த மாதிரியான சென்ஸ் கிராட்டிபிகேஷன் எல்லாம் வரும். ஆனா அங்கே வெறுமனே ஆன்மீகம். மேலும் பகவானின் தவிப்பதில்லை. காரணம் வைகுண்ட லோகம் என்னும் ஆன்மீக உலகில் உள்ளோரின் ஆன்மீகத்தன்மை வாய்ந்த மனங்கள் முற்றிலும் பகவானின் பெருமைகளை சொல்லி வழிபடுதல் மட்டுமே தான் அவர்களுடைய கிடைக்கும். இவ்வின்பத்தை வேற எந்த இன்பத்திலுமே அவங்க மனசு கண்டிப்பாக லயிப்பது கிடையாது. சோ அங்க வெறுமனே வழிபாட்டு முறைகள் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. இன்பத்தினை வேற எந்த இன்பத்தினாலும் வெற்றி கொள்ள முடியாது. ஏன் பௌதிக உலகில் உச்ச இன்பமாக கருதப்படும் உணர்ச்சி இன்பம் கூட அதன் அருகில் கண்டிப்பாக நெருங்கவே முடியாது. ஸோ வாட் எவர் த ரிஜாய்ஸ்மெண்ட், வே ஆஃப் ரிஜாய்சிங் இல்லையா, இந்த 4 விதமான இதுல படிக்கும் பொழுது சதுர் இதுல இன்டாக்சிகேஷன், அடுத்து கேம்பிளிங், இதெல்லாம் செய்யறாங்க இல்லையா. அதெல்லாம் செய்யும் பொழுது கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு பிளஷர் வருதுன்னு தான் போறாங்க. ஆனா அந்த பிளஷர் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கிறதே கிடையாது. கடைசி வரைக்கும் இருக்கு. அது எல்லாமே தற்காலிகமானதுதான். ஆனா இங்க சொல்ல பேசப்படுறது எல்லாமே எப்பொழுதுமே இருக்க வல்லது. அவ்வளவுதான். பகவத்கீதை 2.59ல பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரம் நித்தியம் இல்லையா, திருஷ்டுவா அதாவது பார்க்க. அங்குள்ளவர்கள் ஆன்மீக ஞானம், அவங்களுடைய பார்வை எல்லாமே அதாவது ஆயின்மெண்ட் என்னன்னாக்கா டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னக்கூடிய அந்த ஆயின்மெண்டோட தான் அவங்களுடைய கண்கள் அந்த இந்த இது எல்லாமே மூடப்படும். சோ அங்க அலங்கரிக்கப்படும். அப்படி பக்தியில அவங்க மிக அதாவது அதிகமான நிலையில் அவர்கள் லயித்திருப்பார்கள். சோ மேலும் ஞானம் மிக்கவர்கள். அந்த ஆன்மீக தன்மைக்கு முன்னர் இந்த பௌதிக இச்சை என்பது முக்கியத்துவமற்றதாக போகிவிடும். அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. எஸ் தி விஜயகுமாரி மாதாஜி வாசிங். வைடூரிய கிருத சோபனா வாப்யா உத்பல மாலினிஹி பிராப்தம் கிம் புருஷைர் திருஷ்ட்வா தத ஆராத் தத்ருஷூர்வடம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வைடூரிய கிருத சோபனா வாப்ய உத்பல மாலினிஹி பிராப்தம் கிம் புருஷைர் திருஷ்வாத ஆராத் தத்ருஷூர்வடம். வைடூரிய கிருத வைடூரியங்களினாலான சோபனா படிக்கட்டுகள், வாப்பிய ஏரிகள், உட்பல தாமரை மலர்கள், மாலினி உடைய வரிசைகளும் பிராப்தம் உறைவிடமாக, கிம் புருஷை கிம் புருடர்கள், திருஷ்வா பார்த்த பிறகு, தே அத்தேவர்கள், ஆராத் வெகு தூரம் இல்லை, தத்ருசு கண்டு, வடம் ஓர் ஆலமரம். மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். குளிக்கும் இடமான படித்துறையும் அதன் படிக்கட்டுகளும் வைடூரியங்களினால் கட்டப்பட்டிருப்பதை அவர்கள் கண்டனர். நீர் முழுவதும் தாமரை மலர்களினால் நிறைந்திருந்தது. இது போன்ற ஏரிகளை கடந்து செல்லும் பொழுது தேவர்கள் ஓரிடத்தில் அடைந்தனர். அங்கு ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த ஆலமரம் தான் சிவனுடைய இருப்பிடம். அங்கதான் அவர் உட்கார்ந்துருக்காரு. அதான் படிக்க போறோம். வைடூரிய கிருத சோபனா வாப்ய உத்பல மாலினி பிராப்தம் கிம் புருஷை திருஷ்ட்வாந்த ஆராத் தத்ருஷூர்வடம். சோ வைடூரிய கிருத வைடூரியங்களிலான சோபனா படிக்கட்டுகள், வாப்பிய ஏரிகள், உட்பல தாமரை மலர்கள், மாலினி உடைய வரிசைகள், பிராப்தம் உறைவிடமாக, கிம் புருஷை கிம் புருடர்கள், திருஷ்டுவா பார்ப்பதற்கு, தே அத்தேவர்கள்,
அராத் வெகு தூரம் இல்லை, தத்ருஷு கண்டு, வடம் ஓர் ஆலமரம். சோ அவங்க கடைசியில ஒரு ஆலமரத்தை பாக்குறாங்க, அதன் கீழே சிவபெருமான் உட்கார்ந்துருக்கிறதையும் பார்க்கதான் போறாங்க. சோ அது நெக்ஸ்ட் ஸ்லோகங்கள்ல வரும், பார்க்கலாம். குளிக்கும் இடமான படித்துறை எப்படி இருக்குன்ற பாருங்க, எவ்வளவு அழகா ஸ்டெப்ஸ். அந்த படிக்கட்டுக்கு எல்லாமே என்ன வச்சிருக்காங்க, வைடூரிய கற்களால, இல்லையா? நம்மளால இப்போ ஒரு வைடூரிய கல்லை கூட வாங்க முடியுமான்னு தெரியாது, அப்படி ஒரு காலகட்டத்துல இருக்கும். ஏன்னா அவ்வளவு பிரைசிங் ஆயிடுச்சு, இல்லையா? இப்ப நகைகள்லாம் வாங்கணும்னாலே ரொம்ப பயம் கொடுக்குது. 50,000 கட்டிருப்பாங்க மாதாஜி வைடூரியத்திலேயே அந்த ஏழு அப்படின்னா அதெல்லாமே வந்து சர்வசாதாரணமா இருந்துச்சு அந்த இது காலத்துல. வந்து எக்ஸாகரேஷன் இல்ல மாதாஜி, நிஜம் தானே, ரியல் ஒண்ணு தானே. ஆமா ஆமா ஆமா. நீர் முழுவதும் தாமரை மலர்களினால் நிறைந்திருந்தது என்று சொல்லப்படுகிறது. அது போன்ற ஏரிகளை கடந்து செல்லும் பொழுது தேவர்கள் ஓரிடத்தினை வந்து அடைந்தார்கள். அங்கு ஒரு பெரிய ஆலமரம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. எஸ், வசந்தி மாதாஜி வாசி. சயோஜன ஸ்தோத்சேதஹ பாதோன விலிடபாயுதாக வாயதாக பர்யக்ருதாச்சலச்சாயோ நிர்நீடஸ்தாபவர்ஜிதஹ. ஹரே மாதாஜி. சயோஜன சதோத்சேத பாதோன லிடபாயதஹ பர்யக்ருதாச்சலச்சாயோ நிர்நீடஸ்தாபவர்ஜிதஹ. அந்த ஆலமரம் யோஜன சதா ஒரு 100 யோஜனை 800 மைல் உத்தேசத உயரம் பாத ஊன கால்பங்கு குறைந்த 600 மைல் விடப்ப கிளைகளினால் ஆயத்த பரந்த விரிந்து பரியக் நாற்புறமும் கிருத செய்த அச்சல அசைவின்றி சாய நிழல் நிர்நீட பறவைகளின் கூடுகள் ஏதுமின்றி தாப வர்ஜித வெம்மை ஏதுமின்றி. மொழிபெயர்ப்பு: அந்த ஆலமரம் 800 மைல்கள் உயரமும் அதன் கிளைகள் 600 மைல்கள் சுற்றளவிற்கு பரந்தும் விரிந்தும் இருந்தன. அம்மரத்தின் இனிய நிழல் சீதோஷ்ண நிலையினை நிரந்தரமாக குளிர்ச்சியடைய செய்தது. இவ்வாறிருந்தும் அங்கு பறவைகளின் ஒலி என்பதே இல்லை. பொருளுரை: பொதுவாக எல்லா மரங்களிலும் பறவைகள் கூடு கட்டி மாலையில் எல்லாம் ஒரு சேர தம் கூடுகளுக்கு வந்து ஒலி எழுப்பிய வண்ணம் இருக்கும். ஆனால் இந்த ஆலமரத்தில் பறவைகளின் கூடுகள் இல்லாததினால் எவ்வித ஓசையுமின்றி அங்கே அமைதி நிலவியது. ஓசையினாலோ அல்லது உஷ்ணத்தினாலோ எந்தவித உபதிரவங்களிலும் உபதிரவங்கள் அப்படின்னா சங்கடங்கள் எதுவும் இல்ல, திரவியங்கள் இல்ல, உபதிரவங்கள். ஒரு ஸ்பெல்லிங். உபதிரவங்களும் இல்லாததினால் அந்த இடம் தியானத்திற்கு மிகவும் உகந்ததாய் இருந்தது. அந்த காலத்துல தேங்க்யூ. அந்த காலத்துல தவ வாழ்க்கை மேற்கொள்ளணும்னா தனிமையான ஒரு இடத்தை தேடிதான் போயிட்டு காட்டு பகுதியில, அதுவும் ரொம்ப ஊருக்கு ரொம்ப கிட்டக்க, அட்லீஸ்ட் அப்ரோச்சபிளா இருப்பாங்க, ரொம்ப உள்ளுக்குள்ள போக மாட்டாங்க. அது அடுத்தடுத்து நிலை. அப்போ உணவு, அதாவது சன்னியாசிகள் எல்லாம் எப்படி 4 நிலைகள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? குட்டிச்சா, பகுச்சாக்கா இல்லையா, பரிவர்காச்சாரியா அண்டு பரமஹம்சா இல்லையா? குட்டிச்சான்னா அதாவது ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு குடிலை அமைத்து குடும்பத்தை விட்டு சென்றாலும் அந்த குடும்பத்தை விட்டு செல்றதுக்கு முடியாம இருக்கக்கூடிய பக்குவமடையாதவர்கள் முதல்ல இந்த ஒரு செயலை செய்வார்கள் இல்லையா? அடுத்து பகுச்சாக்கா. அப்புறம் வீட்டுல இருக்கக்கூடிய உணவை வந்து எதிர்பார்த்து வாழ மாட்டாங்க. அவங்களே வந்து அதாவது இது ஒரு வீடா போயிட்டு அவங்க வந்து பிக்ஷம் இது வந்து ஏந்துவாங்க. அதாவது அந்த ஒரு நிலை 2வது. 3வது வந்து பரிவர்காச்சாரியம் இல்லையா? அவங்க ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. இவங்க 2 பேரும் ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்க வந்து ஓரிடத்தில் நிறை பெறவே மாட்டார்கள். சோ அது 3வது. சோ 4வது பரமஹம்சா. அவங்க ஓரிடத்தில் இருப்பாங்க, ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க வந்து ஈடுபட மாட்டாங்க. சோ ஆட்டோமேட்டிக்லி இட் வில் பி டேக்கன் கேர் இல்லையா? அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. ஸோ அந்த மாதிரி இந்த
இடத்துல வந்து நம்ம பார்க்கணும்னாக்கா அதனுடைய குவாலிட்டிஸ், அந்த ஸ்தலத்துல என்னென்ன இருக்குன்றத சொல்லி, அங்கே யார் வரப்போறாங்க, யார் இருக்க போறாங்கன்றது எல்லாமே பார்த்து அவங்க இங்க வர்ணனை பொருளுரை அப்படிதான் கொடுத்திருக்காரு பிரபுபாத் இல்லையா. சயோஜன சோத்சேதஹ பாதோன லிடபாயதஹ பர்யக்ருதாச்சலச்வாயு நிர்நீடஸ் தாபவர்ஜிதஹ. அந்த ஆலமரம் யோஜனை சத 100 யோஜனை, அதாவது 800 மைல். ஸோ 800 மைல்னா அது எப்படி ஒரு 100 கிலோமீட்டர், 800னாக்கா 1000 கிலோமீட்டர்ஸ் கிட்டத்தட்ட வரும் இல்லையா. அந்த there is a conversion இருக்கு. ஸோ அதாவது கிலோமீட்டர்ஸ் டு இந்த இதுக்கு வந்து மைல்ஸ். ஸோ உத்சேதக உயரம், பாதஜன ஊனக கால் பங்கு குறைந்து. ஸோ இந்த பாத ஊனக கால் பங்கு குறையிறது. மேலும் 600 மைல் விடப கிளைகள்லாம், விடபன்னாக்கா கிளைகள் இல்லையா. ஆயுத பறந்து விரிந்து பரியக் நாற்புறமும் கிருத செய்த அசல அசைவின்றி சாய நிழல் நிர்நீட பறவைகளின் கூடும் ஏதுமின்றி. மேலும் தாவ வர்ஜிதக வெம்மை ஏதுமின்றி அப்படின்னா ரொம்ப மிதமான ஒரு சூழல், அதிகமான குளிரோ இல்ல வெப்பமோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் எதுவுமே கிடையாது. சோ அந்த ஆலமரம் 800 மைல்கள் உயரம் அப்படின்னா 800 மைல்ஸ் ஹைட் அந்த ஆலமரம். இங்க பெங்களூர்ல கூட மிகப்பெரிய ஆலமரம் உண்டு, அது இந்த பிக் ஆலமரம் ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஸ்டாப்பிங்கே உண்டு. ஸோ அவ்வளோ பெரிய ஆலமரம், அது அவ்வளோ ஏஜ்டான ஆலமரம் கூட. அதன் கிளைகள் 600 மைல்கள் சுற்றளவுக்கு பறந்தும், அதன் கிளைகள் எவ்வளவு தூரத்துக்கு பறந்திருக்கும், 600 மைல் வரைக்கும் விரிந்தும் இருந்தன. அதாவது அம்மரத்தின் இனிய நிழல், அப்படிப்பட்ட ஒரு மரத்துக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நிழல்ல சீதோஷ்ண நிலையினை நிரந்தரமாக குளிர்ச்சி அடை செய்யும். ஸோ அதை வந்து நாம அந்த ஒரு இதுல இருக்கும் பொழுது கண்டிப்பா ஆலமரத்துக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா சீதோஷ்ண சூழ்நிலை வந்து பார்க்கும்பொழுது மிக மிக அதாவது குளிர்ச்சியோ வெப்பமோ அற்ற நிலையை வந்து அவரால் உணர முடிஞ்சது. இவ்வாறு இருந்தும் அங்கு பறவைகளின் ஒலி வந்து ஒலி என்பதே இல்லை, பறவைகளின் ஒலி சப்தம் என்பதே இல்லை என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக எல்லா மரங்களையும் பறவைகள் கூடு கட்டி வாழும், ஆனா அங்க இருக்க அந்த மரத்துல இல்லைன்னு சொல்லப்பட்டது. மாலையில் எல்லா பறவைகளுமே வீடு வந்து சேரும், தன்னுடைய குஞ்சுகளோட அதுக்கு உணவு படைக்கிறது இதெல்லாம் கண்டிப்பா செய்யும். ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த மரத்துல, ஆலமரத்துல எந்த ஒரு ஜீவனமே அதாவது பறவைகள் கூடு கட்டவில்லை என்று அழகாக வர்ணிக்கப்பட்டிருக்கு. ஒரு சேர தம் கூடுகளுக்கு வந்து எழுப்பிய வண்ணம் இருக்கும். ஆனால் அந்த ஆலமரத்தில் பறவைகளின் கூடுகள் இல்லாதிருந்தால் எந்தவித ஓசையுமின்றி அங்கே அமைதி என்பது நிலவி. ரொம்ப முக்கியம் அது இல்லையா. ஓசையினாலோ அல்லது உஷ்ணத்தினாலோ எந்தவித உபதிரவங்களுக்கு வந்து இல்லாதிருந்தால், அதாவது சங்கடங்கள் இல்லாம இருந்திருக்கு. அதாவது ஓசை, அதாவது எங்க ஓசைன்னு கிடையாது, ஏன்னா எந்த பறவையுமே வந்து அந்த மரத்துல வந்து கூடு கட்ட. அதனால வந்து மேலும் வந்து இந்த அதாவது எந்தவித ஓசையின்றி அங்கே அமைதி நிலவியது. அவ்வாறு ஓசையினாலோ அல்லது உஷ்ணத்தினாலோ எந்தவித உபதிரவங்களுமே இல்லாததினால் அந்த இடம் தியானத்துக்கு மிகவும் உகந்ததாக உடல் உபாதைகள் இல்லையா, உபதிரவங்கள், உஷ்ணத்தினால நமக்கு தான் வந்து கஷ்டம் வரும். சீதோஷ்ண சுகதுக்கேஷன் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஸோ அந்த ஒரு நிலையிலிருந்து நாம கண்டிப்பா வந்து அந்த காலகட்டத்துல வந்து இவ்வாறு நிகழ்ந்தது என்று இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுகிறது. தினம் தியானத்திற்கு மிகவும் உகந்ததாக இருந்தது. அதுலதான் சிவபெருமான் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. தஸ்மின் மகா யோகமயே முமுக்ஷு சுரனே சுரஹ தந்த்ருஷ் சிவம் ஆசினம் தெத்ராம் வர்ஷம் இவாந்தகம். நான் ஒரு ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம் விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தஸ்மின் மகாயோகமயே முமுஷிக சரணேஸ்வரஹ தத்ருஷு சிவம் ஆசீனம் ந்யக்தாமர்ஷம் இவாந்தகம். தஸ்மின் அம்மரத்தின் கீழ் மகாயோகமயே பரம்பொருளை நினைத்து பல்வேறு முனிவர்களை தியானித்தும் கொண்டிருந்தனர். முமுஷி
முக்தி அடைய விரும்புவோர் சரணே சரண் சுரா தேவர்கள் தத்ருஷு கண்டனர் சிவம் சிவபெருமான் ஆசீனம் அமர்ந்து தியக்த அமர்ஷம் ஆத்திரத்தினை துறந்து இவ இருக்கின்ற அந்தகம் நித்திய காலம். மொழிபெயர்ப்பு. அம்மரத்தின் கீழ் சிவபெருமான் அமர்ந்திருப்பதை தேவர்கள் கண்டனர். அவரது கோலம் தெய்வீக யோகிகளுக்கு நிறைவினையும் அனைத்து மக்களுக்கும் ரட்சிப்பும் அளிக்கும் தன்மை வாய்ந்ததாக இருந்தது. காலத்தின் நித்திய அமைதியினை போன்று விளங்கிய அவரது தோற்றம் அவர் தனது ஆத்திரத்தினை விட்டொழித்தவராக காட்சி தந்தார். பொருளுரை. இஸ்லோகத்தில் உள்ள மகா யோகமையே என்னும் வார்த்தையில் யோகம் என்பது முழுமுதற் கடவுளை தியானம் செய்வது என்பதாகும். மகா யோகம் என்பது பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்போரை குறிப்பதாகும். தியானம் என்பதற்கு நினைத்தல், அதாவது ஸ்மரணம் என்று பொருள். 9 வகையான பக்தி தொண்டில் ஸ்மரணம் என்பது ஒரு முறையாகும். யோகியர் பகவான் விஷ்ணுவின் வடிவத்தினை தம் உள்ளங்களில் நினைக்கின்றனர். இவ்வாறு அந்த ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து பல பக்தர்கள் பகவான் விஷ்ணுவை தியானித்துக் கொண்டிருந்தனர். மகா என்னும் சமஸ்கிருத சொல் மகத் என்னும் சாரியினிலிருந்து வந்ததாகும். இச்சாரியையானது அதிகமான எண்ணிக்கை அல்லது அளவினை குறிப்பதாகும். எனவே மகா யோகா என்பது பகவான் விஷ்ணுவின் வடிவத்தை அங்கிருந்து ஏராளமான மகா யோகிகளும் பக்தர்களும் தியானித்துக் கொண்டிருந்ததை குறிக்கிறது. பொதுவாக இந்த யோகிகள் ஜடக்கட்டுகளில் இருந்து விடுதலை பெற விரும்புகின்றனர். அவர்கள் வைகுண்ட லோகத்தில் உள்ள ஆன்மீக உலகினை அடைகின்றனர். விடுதலை அல்லது முக்தி என்பது ஜடக்கட்டு அல்லது அறியாமையிலிருந்து விடுதலை பெறுவதாகும். நமது உடல் அடையாளத்தின் காரணமாக நடப்பு உலகில் நாம் பிறவிகள் தோறும் துன்பப்படுகிறோம். முக்தி என்பது அத்துன்ப வாழ்வின் என்று விடுதலை பெறுவதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகான வியாக்கியானம் இது. சோ நம்ம பார்க்கலாம். தஸ்மின் மகா யோகமயே முமுக்ஷு சுரனே சுரஹ. சுரா என்றால் தேவர்கள், முமுக்ஷு என்றால் அதாவது விடுதலைக்கு அவங்க தகுதியானவங்க, அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க, ரெடியா இருக்காங்க. இந்த யுக உலகத்துல வாழும்போதே நாம் எல்லாம் கூட முமுட்சுக்கள் ஆகிறதுக்கான ஒரு பிரயத்னத்தை கண்டிப்பா பண்ணணும். பகவான் என்ன கொடுக்குறாரு அதை ஏத்துக்கலாம். ஆனா இறைவனுக்கு தொண்டாற்றி தொண்டாற்றி நாம அந்த மகத்துவான அந்த நிலையை நாம அடையணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட மேலும் இந்த டிரான்ஸ்லேஷனை பார்க்கலாம். தஸ்மின் அம்மரத்தின் கீழ் மகா யோகமயே மரம் பொருளை நினைத்து பல்வேறு முனிவர்கள் தியானித்து கொண்டிருந்தனர். முமுக்ஷு முக்தி அடைய விரும்புவோம். சோ இந்த பிரபஞ்சத்துல இருந்து முக்தி அடையணும் விரும்புறாங்க. மேலும் சரணே சரண் சுரா தேவர்கள் தத்ருஷு கண்டனர். சிவபெருமான். சோ தேவர்கள் இப்ப கடைசியா சிவபெருமான பார்த்தாச்சு. ஆசுனம் அமர்ந்து தியக்த அம்ரஷம் ஆத்திரத்தினை துறந்த நிலையில். சோ இவக இருக்கின்ற கிருதம் நித்திய காவலர் அவர்தான் இல்லையா. சோ அம்மரத்தின் கீழ் சிவபெருமான் அமர்ந்திருப்பதை தேவர்கள் கண்டனர். அவரது கோலம் தெய்வீக யோகிகளுக்கு நிறைவினையும் அனைத்து மக்களுக்குமே ரட்சிப்பு அளிக்கும் தன்மையையும் தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கிறது அப்படின்னு போஸ்டர் ஆஃப் சிவபெருமான் இல்லையா. அவர் பக்தி அந்த முத்ரா இதெல்லாம் பார்க்கும் பொழுது தெய்வீகமான அந்த யோக நிலையை கண்டு அவர்களுடைய நிலை உயரும் அப்படிங்கிறது இந்த மொழிபெயர்ப்புல இருந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். காலத்தின் நித்திய அமைதியினை போன்று விளங்கிய அவரது தோற்றம் அவர் தனது ஆத்திரத்தினை மட்டுமே அதாவது ஆத்திரத்தினை விட்டொழித்தவராக, சோ அதாவது அவருக்கு கோபம் இருந்ததுல அதை விட்டொழித்தவராக அங்க காட்சி தந்ததாக சொல்றாங்க. சோ கோபம் என்பது நமக்கு தற்காலிகமா வரக்கூடிய ஒன்றுதான். அதை நாம தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பா முயற்சி பண்ணணும். இஸ்லோகத்தில் உள்ள மகாமாயையே என்னும் வார்த்தையில் யோகம் மகாயோகமே என்பது வார்த்தையில் யோகம் என்பது முழுமுதற் கடவுளை குறித்து தியானம் செய்வதாகும். மகாயோகம் என்பது பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் இருப்போரை மட்டுமே அது காட்டும். மேலும் தியானம் என்பதற்கு நினைத்தல் இல்லையா. அதாவது தியானம் பண்றது ஸ்மரணம். சோ நினைத்தல், அதாவது ஸ்மரணம் என்று பொருள். 9 வகையான இது இல்லையா படிச்சிருக்கோம் நம்ம. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம் இல்லையா, சாக்கியம், ஆத்ம நிவேதனம். சோ இதெல்லாம் நாம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ சாரி
தப்பா சொல்லிட்டேன். அதாவது ஸ்மரணம், ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், விஷ்ணு ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், பாத சேவனம். அது விட்டுட்டேன் நான். எஸ், சாரி. சோ இப்படி நம்ம வந்து இந்த நவவித பக்திஸ வந்து நாம அதுல ஸ்மரணம் வந்து வெரி வெரி ஹையஸ்ட் ஆக்சுவலி. ஓகே, ஸ்ரவணம் கேட்பத ஸ்மரணம் வந்து சுலபமா வரும். அதுக்கு பேஸ் முதல்ல நாம ஸ்ரவணம் கேட்கறதுக்கு தயாரா இருக்கணும். அதுதான் நாம எப்பவுமே அடுத்தவங்க வாயே திறக்காத அளவுக்கு பேசுமே ஒழிய நாம கேட்கக்கூடிய பக்குவம் என்பது நமக்கு கண்டிப்பா கிடையாது. எனவே மகா யோக என்பது பகவான் விஷ்ணுவின் வடிவத்தை அங்கிருந்த ஏராளமான மகா யோகிகள், சிவலோகத்தை அடைந்தவர்கள் இல்லையா, யோகிகளும் பக்தர்களும் தியானித்து கொண்டிருந்ததாக குறிக்கிறது. பொதுவாக இந்த யோகிகள் ஜடக்கட்டிலிருந்து விடுதலை பெற விரும்புகின்றனர். ஸோ அவங்க அங்கே போனாலுமே வந்து நமக்கு வந்து டெம்பரரி தான். வைகுண்டம் போனா மட்டும் தான் நமக்கு வந்து பெர்மனன்ட் இல்லையா. எந்த லோகத்துக்கு போனாலும் நம்ம திரும்பி வர வேண்டியதுதான். வைகுண்டம் போனா மட்டும்தான் நாம திரும்பி வர மாட்டோம். ஸோ வைகுண்டம் கோலோகம். பொதுவாக இந்த யோகிகள் ஜடக்கட்டுகளில் இருந்து விடுதலை பெற விரும்புகின்றனர். அவர்கள் வைகுண்ட லோகத்தில் உள்ள ஆன்மீக உலகினை அடைகின்றனர். அத்தகைய விடுதலை அல்லது முக்தி என்பது ஜடக்கட்டு அல்லது அறியாமையிலிருந்து விடுதலை பெறுவதாகும். இந்த பாடியில இதுல இருந்து அவங்களுக்கு வந்து விடுதலை. நமது உடல் அடையாளத்தின் காரணமாக நடப்பு உலகில் நாம் அதாவது நம் பற்பல பிறவிகள் தோறும் நாம வந்து துன்புற்று கொண்டேதான் இருக்கின்றோம் இல்லையா. முக்தி என்பது துன்ப வழியில் நின்று விடுதலை கொடுப்பதாகும். முக்தி இஸ் த சால்வேஷன் இல்லையா. சோ அது ஒண்ணுதான் சொல்யூஷன். மீண்டும் பிறவாத ஒரு நிலை வந்து அது ஏற்படுத்தி பிறந்தா தானே நமக்கு மரணம் இல்லையா. பிறக்காத ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். 34 பத்மா மாதாஜி. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதா. ஜெயந்தி மாதாஜி படிக்கிறேன். ஓகே ஓகே, ஜெயந்தி மாதாஜி. ஓகே, இது ஒண்ணு மட்டும் வாசிங்கோ. நாளைக்கு வேணா பத்மா மாதாஜி நாளைக்கு வாசிங்க. ஜெயந்தி. சனந்தானத்தைர் மகாசித்தைஹி சாந்தைஹி சாந்த விக்கிரகம் உபாஷ்யமானம் சக்யச பர்தராகுய்ய ரக்ஷசாம். எஸ், வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சனாதானத்ரயர் மகா சித்தை சாந்தை சம்சாத் விக்கிரகம் உபாஸ்யமானம் சக்யசா பார்த்ராகுஹ்ய ரக்ஷசாம். சனாந்தன ஆத்யை 4 குமாரர்கள். அவர்களின் தலைவர் சனானந்தர், மகா சித்தை முக்தி பெற்ற ஆத்மாக்கள். சாந்தை தெய்வீக சம்சாந்தா விக்கிரகம் அமைதியும் தெய்வீகமும் நிறைந்த சிவபெருமான். உபாசியமானம் புகழ்பட்டு சக்கிய குபேரனால் சா மேலும் பார்த்ரா குருவினால் குஹ்யஹா ரக்ஷாம் குஹ்யகர்கள் மற்றும் ராட்சசர்கள். மொழிபெயர்ப்பு. சிவபெருமானை சுற்றி குஹ்யர்களின் தலைவராகிய தெய்வீக அருள் பெற்ற குபேரனும் முன்னரே முக்தியடைந்த அவரது 4 குமாரர்களும் அமர்ந்திருந்தனர். சிவபெருமான் தெய்வீக அமைதியுடையவராக விளங்கினார். பொருளுரை. சிவபெருமானை சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் முக்கியமானவர்கள். ஏனென்றால் 4 குமாரர்களும் பிறவியிலேயே முக்தியடைந்தவர்கள் ஆவார். அவர்கள் பிறந்தவுடன் தமது தந்தையின் புதிதாக படைக்கப்பட்ட உலகில் ஜனத்தொகையினை அதிகரிப்பதற்காக திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டதை நாம் இங்கு நினைவு கூறலாம். அவர்கள் அதனை மறுத்த பொழுது பிரம்மதேவன் ஆத்திரமுற்றார். இந்த ஆத்திரத்தின் விளைவாக அவதரித்தவரே ருத்திரன் அல்லது சிவபெருமான் ஆவார். ஆகையினால் சிவபெருமானும் குமாரர்களும் நெருங்கிய உறவினர் ஆவார். தேவர்களின் பொருளாளரான குபேரன் பெருந்தனமுடையவர் ஆவார். குமாரர்களுடனும் குபேரனுடன் சிவபெருமான் கொண்டிருந்த தொடர்பினால் அவர் அனைத்து உன்னதங்களையும் பௌதீக செல்வங்களையும் உடையவராக விளங்குகிறார். உண்மையில்
அவர் பரமபுருஷ பகவானின் இயல்போடு பிறந்தவர். ஆதலினால் அவர் நிலை மிகவும் மேன்மை உடையதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவபெருமானுடைய நிலையை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அவர் வந்து இவந்தோ அதாவது இங்க அதாவது ஆக்ஞா சக்கரத்துல இருந்து தோன்றியவர் அவர் இல்லையா? கோபத்தின் வெளிப்பாடு இருக்கும் பொழுது தோன்றியவர் தான் வந்து ருத்ரர். சோ அந்த நிலை இருந்தாலும் ஹி இஸ் அபவ் தி ஜீவ தத்துவம் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஓகே. சனானந்தாய் மகாசித்தை சனாந்தை சமசந்தா விக்கிரகம் உபஷ்யமானம் சக்யாச்ச பர்த்ரா குய்ய ரக்ஷசாம். சனந்தா ஆத்யை 4 குமாரர்கள், அவர்களின் தலைவர் சனந்தர் இல்லையா? சனந்தா. சோ சனந்தா அதாவது மற்றும் வந்து சனாதனா, இப்படி வந்து 4 பேர் இருக்காங்க இல்லையா? அதுல வந்து சனந்தா வந்து சீஃப். சோ மகாசித்தை முக்தி பெற்ற அதாவது ஆத்மாக்கள், சாந்தை தெய்வீக, சம்சாந்த விக்கிரகம் அமைதியும் அதாவது தெய்வீகமும் நிறைந்த சிவபெருமான் இல்லையா? சாபத்தை கொடுத்து சைலண்டா இருக்கார் இப்போ இல்லையா? அமைதியாகவும் இருக்கிறார். கோபம் வந்ததால அந்த மாதிரி ஒரு நிலை. உபஷ்யமானம் புகழப்பட்டு, சக்கிய குபேரனால், சா மேலும், பிரதா ஒருவரினால், மேலும் குய்ய ரக்ஷாம் குய்யர்கள் மற்றும் ராட்சசர். ஓகே. சிவ ஜென்ரலா வந்து நம்ம பூதகணங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஸோ அதுல வந்து இன்டர்னல் இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எல்லாம் உண்டு. ஆனா அதை பத்தி நம்ம நிறைய படிக்க போறது கிடையாது, அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிவபெருமானை சுற்றி குய்யர்களின் தலைவராகிய தெய்வீக அருள் பெற்ற குபேரன் முன்னரே முக்தி அடைந்த அதாவது 4 குமார்களும் வந்து அமர்ந்திருந்தார்கள் என்று சொல்லப்படும். அது ஒரு அசம்பிளி மாதிரி தான். சிவபெருமான் முன்னாடி 4 பேர் உட்கார்ந்துருக்காங்க. சிவபெருமான் தெய்வீக அமைதியுடையவராக விளங்கினார். ஸோ இவஸ் இந்த அந்த தெய்வீகத்துல வந்து நிலை பெற்றவராக காட்சியளித்தது. சிவபெருமானை பற்றி சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் முக்கியமானவர்கள் தான். யாரும் அப்படி ஜெனரலான நம்மள மாதிரி ஜெனரலானவங்க யாருமே கிடையாது. எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் தான். ஏனென்றால் 4 குமாரர்கள் வந்து பிறவியிலேயே வந்து முக்தி அடைந்தவர்கள் ஆவர். அவர்கள் பிறந்தவுடன் பிரம்மர் என்ன சொல்றார்? 4 திக்குகளுக்கும் சென்று அதாவது பிரஜனி இல்லையா, மக்கள் தொகையை பெருக்குமாறு அவருக்கு பணிக்கிறார். ஆனா அவங்க ஒத்துக்கிறது கிடையாது. ஸோ அவங்க வந்து ஒத்துக்காததுனால கோபம் வருகிறது. யாருக்கு? பிரம்மருக்கு. அந்த கோபத்திலிருந்து வெளிப்பாடுதான் இங்க இருந்து நம்ம எத்தனை ருத்ரர்கள் வராங்க? 12 நினைக்கிறேன் இல்லையா? 11 மகாஜனாஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து 12 வரும் நினைக்கிறேன் இல்லையா? 8. கரெக்ட். இது வந்து 11 ருத்ரர்கள் வராங்க. அவர்கள் அத்தனையுமே அதாவது அவர்கள் அத்தனையும் அறுத்த பொழுது அதாவது ஒரு நிமிஷம் மேலும் வந்து இந்த இவங்களை வந்து திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவர்கள் மறுத்தார்கள் ஆக்சுவலி. அதனாலதான் அவர் கோபம் பெற்று ருத்திரன் எனக்கூடிய சிவபெருமானை வந்து படைத்தார். மேலும் அவர்களை வந்து பணிக்கிறார் இல்லையா? இந்தந்த இடங்களுக்கு செல்லுங்கோ. ஸோ மேலும் வந்து நிறைவு ஸ்தலம் கூட வந்து சொல்றார். அதுல வந்து ஜிரரும் வந்து அவ்வாறே ஃபாலோ பண்றாரு, மைத்ரேய ரிஷி என்ன சொன்னாரோ. ஸோ அந்த மாதிரி இங்க பார்க்கும் பொழுது அத்தனையுமே வந்து பிரம்மதேவன் வந்து ஆத்திரம் உற்றார். இந்த ஆத்திரத்தினை விளைவாக அவதரித்தவரே ருத்திரன் என்பது சிவபெருமான் ஆவார். ஸோ அது ருத்திரனுடைய பிறப்பை பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது. மேலும் குமாரனுடன் குபேரனுடன் அதாவது சிவபெருமான் கொண்டிருந்த தொடர்பினால் அவர்கள் அனைவரும் உன்னதங்களையுமே தெய்வீக செல்வங்களையுமே உடையவராக விளங்குகிறார்கள். ஸோ இவங்க எல்லாருமே ஒண்ணு குபேரன், இன்னொன்னு வந்து குமாரர்கள். 2 பேருமே அதாவது சிவபெருமானோட நட்பு கொண்டவர்கள் ஆக்சுவலி. அதனால அவங்க உன்னதமான அனைத்தும் உன்னதங்களையுமே அது ஹையர். இது அடுத்து பௌதீக செல்வங்கள் இல்லையா, ஸ்பிரிச்சுவல் ஆப்புலன்சஸ், அது எல்லாத்தையுமே அவங்க உடையவராக விளங்குகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே அவர் பரமபுருஷ பகவானின் இயல்போடு பிறந்தவர். எத்தனை பர்சன்டேஜ் ஆக்சுவலி? அதாவது 86.4% இல்லையா? அத்தனை குவாலிட்டிஸ், அவ்வளவு குவாலிட்டிஸோட வந்து பறந்திருக்கார். அதனால் அவர்
நிலை மிகவும் மேன்மையுடையதாகும் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ்ட கிருபா சிந்து நாம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण हरे कृष्ण माताजी. माताजी. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. हरे कृष्ण माताजी.